பெட்டி ஒரு ஸ்மோக் போடு. தான் போய் அப்போ அபிடா அதான் அபி ஜஸ்ட் இங்கே மட்டும் முடியுமா நீ ஸ்மோக் இல்லை அபி லூசிப்பா குடலை ஆப்போசிட் வைக்குமா? ஐயோ குடலை பாது படுத்துருக்கோம். ஆஹா அப்படியே ஆடியாங்க போய் குடலை தெரியாம போய் குடல் இவனுக்கு தெரியாம போய் இப்போ இங்கே இருக்கேன். அவனுக்கு அடிக்குங்களா ராகுல்? அபிக்கு முன்னாடியே ஒரு நல்லா வேலை எடுத்துக்கிட்டு கட்டிக்கலாம். தெரியலடா. சேர்த்துட்டேன்.